அன்புள்ள குழந்தைகளே, அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, நண்பர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். யோகக்ஷேமம் வழங்கும் இன்றைய நிகழ்ச்சியில் திருவள்ளுவர் செய்தொருளிய திருக்குறளில் 17வது அதிகாரமாக அழுக்காராமை, பொறாமைப்படாமை என்பது பற்றி 10 குறட்பாக்களை நமக்காக செய்தருளியிருக்கின்றார். அந்த மூல நூலில் கொடுக்கப்பட்ட 10 குறட்பாக்களை எமது குரலில் உங்களுக்காக வாசித்து டாக்டர் மு. வரதராசனார் செய்தருளிய பொழிப்பையும் கொடுத்து கவியோகி சுத்தானந்த பாரதி அவர்கள் வழங்கிய கவிதை நடையில் அமைந்த ஆங்கில மொழிபெயர்ப்பையும் தருகின்றோம். திருக்குறள் அதிகாரம் 17, அழுக்காராமை. அழுக்காறு என்பது பொறாமையை குறிக்கும் ஒரு சொல்லாம். பொறாமை கூடாது என்பதை அழுக்காராமை என எதிர்மறை பொருளில் கூறினார். ஒழுக்கம் கூறும் ஆசிரியர் குற்றங்களை கூறாது, இன்ன குற்றங்கள் நிகழக்கூடாது என்பார். இதுபோலவே பொய்யாமை, கொல்லாமை, புலாலுண்ணாமை, பிறனில் விழையாமை என்று கூறியிருப்பதும் காண்க. அழுக்காறு என்பதற்கு பிற குற்றங்களெல்லாம் நிகழ்வதற்கு வழி என்று பொருள்படும். குற்றங்களை அழுக்கு என்று சொல்வது தமிழ் மரபு. திருவள்ளுவர் கூட மனத்துக்கண் மாசு என்றதும் அறியலாம். எனவே பொறாமையாகிற அழுக்காறு பிற எல்லா குற்றங்களும் நிகழ வழி செய்வதாம். ஆகையால் அதனை கடிய வேண்டும் என்று இதன் கண் கூறுவார். பொறுமைக்கு மறுதலையாதலின் பொறாமை பொறையுடைமையின் பின் வைக்கப்பட்டது. பொறையுடைமையில் தனக்குற்ற தீமையானாய துன்பத்தை பொறுக்க வேண்டும் என்று கூறினார். அழுக்காராமையில் பிறர் செல்வம் முதலிய சிறப்புகளை கண்டு மனம் பொறாத தீக்குற்றத்தை கண்டிக்கிறார் என அறிக. ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. பொழிப்பு. ஒரு மனிதன் தன் நெஞ்சிலே பொறாமை இல்லாது வாழும் வாழ்க்கையை இயல்பாக ஆக்கி அதுவே தன் ஒழுக்கத்தின் உயர்ந்த வழியாக கடைப்பிடித்து நடப்பானாக. Deem your heart as virtuous when your nature is not jealous. விழுப்பேற்றின் அக்தொப்பது இல்லை யார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். பொழிப்பு. பகைவர் முதலிய யாரிடத்தும் பொறாமை கொள்ளாத பெருந்தன்மையை ஒருவன் பெறுவானாயின் அவன் அடையக்கூடிய உயர்ந்த பொருள்களுள் அதற்கு சமமான பொருள் வேறொன்றும் இல்லை. No excellence excels the one that by nature envies none. அரண் ஆக்கம் வேண்டாதான் என்பான், பிறன் ஆக்கம் பேணாது அழுக்கறுப்பான். பொழிப்பு. பிறன் ஒருவனுடைய செல்வம் கண்டு மகிழாது பொறாமை கொள்பவன் அறத்தையும் பொருளையும் விரும்பாதவன் என்று பெரியோரால் இகழப்படுவான். Who envies others' good fortune can't prosper in virtue of his own. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. பொழிப்பு. தீய வழிகளினால் துன்பங்களே விளையும் என்பதனை அறிந்து அறிவுடை பெரியோர் பொறாமையால் நிகழும் அறமல்லாச் செயலை செய்ய மாட்டார். The wise through envy don't others wrong, knowing that woes from evils throng. அழுக்கார் உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு ஈன்பது. பொழிப்பு. பொறாமை உடையார்க்கு பகைவன் தவறிய போது தீங்கு செய்ய வேண்டியது இல்லை. அவரிடம் உள்ள பொறாமையே அவருக்கு எப்போதும் தீமை செய்து கொண்டிருக்கும் ஆதலால் அதுவே போதுமானது. Man shall be wrecked by envy's whim, even if enemies spare him. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும். பொழிப்பு. பிறர்க்கு இறங்கி கொடுப்பதை பொறாமையால் தடுப்பவனது சுற்றமும் கூட உடுக்க உடையும்
உண்ண உணவும் இன்றி வருந்துவர் என்பதாம். Who envies gifts shall suffer ruin without food and clothes with his kin. அவ்வித்த அழுக்கார் உடையானை செய்யவல் தவையைக் காட்டிவிடும். பொழிப்பு. செய்யவளாகிய திருமகள் பொறாமையுடையானைக் கண்டு பொறாதவளாய் அவனிடம் தன் தமக்கையாகிய மூதேவியை காட்டிவிடுவாள். Fortune deserts the envious, leaving misfortune ominous. அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்துவிடும். பொழிப்பு. பொறாமை என்ற ஒரு பெரிய பாழுங்குணமாகிய பாவி தன்னை உடையானிடம் உள்ள செல்வங்களை எல்லாம் அழித்து அவனையும் தீய நரகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். Caitiff envy despoils wealth and drags one into evil path. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொழிப்பு. பொறாமையுடையான் பலவித ஆக்கமுடையானாயிருத்தலும் நன்மனமுடையான் செல்வம் முதலாயின இழந்து சீர்கேடு அடைதலும் நிகழுமாயின் அதன் காரணம் என்ன என்று அறிய வேண்டும். Why is envy rich, good men poor? People with surprise think over. அழுக்குற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொழிப்பு. பிறர் மேல் பொறாமை கொண்டு புகழோடும் பெருமையோடும் வாழ்ந்தவரும் இந்த உலகில் ஒருவரும் இல்லை. அதுபோலவே பொறாமை குணம் நீங்கிய நல்லவர் பெருமை அடையாது சிறுமை அடைந்ததும் இவ்வுலகில் இல்லை. The envious prosper never, the envyless prosper ever. நிகழ்ச்சியை கண்டு கழித்தமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் எமது அடுத்த காணொளிகளில். வணக்கம்.